ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வசந்திஸ் vlogs and கிச்சன். இன்னைக்கு காலையில இருந்து எங்க ஊர்ல லைட்டா மழை தூரிக்கிட்டே இருக்கு. கிளைமேட் நல்லா சில்லுன்னு இருக்கு. இந்த கிளைமேட்டுக்கு ஏதாச்சும் சூடா ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல தோணுச்சு. வீட்ல என்ன இருக்குன்னு செக் பண்றப்போ இந்த ஆக்டிவ் பாப்கார்ன் இருந்துச்சு. உடனே இந்த பாக்கெட்டை கட் பண்ணி ஒரு குக்கர்ல சேர்த்துட்டு அதை லைட்டா கலரி கொடுத்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணு. சொன்ன மாதிரிக்கு 2 நிமிஷத்துல பாப்கார்ன் ரெடி ஆயிருச்சு. இந்த மழைக்கு எதுக்கும் சூடா சாப்பிட்றதுக்கு டேஸ்டா இருந்துச்சு. பாப்கார்னோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சமா காஃபி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். 1 கப் காஃபியும் பாப்கார்னும் இந்த மழை டயத்துல சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டா இருந்துச்சு. அப்படியே டிவி பார்த்துட்டு சாங்ஸ் கேட்டுக்கிட்டு மழை பெய்யும் போது சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருந்துச்சு. இன்னொரு vlogல பார்க்கலாம். பாய், தேங்க்யூ.